இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பருடைய புறாக்கள் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கர்ணம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் கொடுத்துருக்காப்புல 1200 பீஸும் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஜெட் பிளாக்கும் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சீராஸு 2 சிக்கோடு இருக்குது. ப்ரீடிங் செட்டு இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வெறும் 1200 தான் சொல்லியிருக்காப்புல. ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஒரு சில பேடு மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக சொன்ன மாதிரி இருக்குது. யாருக்கும் தேவைன்னா பார்த்து எடுத்துருங்க. பேடு நல்லாயிருக்கு. ஃபேன்டைல் பார்த்தீங்கன்னா ஃபேன்டைலும் அதே மாதிரி தான் 1200 தான். பேடும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான பேடு பிளாக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டையில் இருக்குது. ஃபேன்டைலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. யாருக்கும் ஃபேன்டைல் இந்த மாதிரி ஒரே கலரில் செட் பண்ணணும்னா இந்த பேடை ட்ரை பண்ணுங்கள். பேடு இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேட்டூரில் இருக்குது. மேட்டூர் அந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் பார்த்து எடுத்துருங்க. பேடு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா தெளிவாகவே இருக்குது. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா முஸ்கி. அதோடைய பெண்டிங்கை பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஏன்னா முஸ்கிக்கு அதோடைய குவாலிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்டிங் தான். அது மட்டுமல்லாம் இது ப்ரீடிங் செட்டு. கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நேரில் போய் பார்த்து எடுங்க எந்த புறாவையுமே. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை விட அதான் தெளிவாக இருக்கும். இந்த பேடோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2200 சொல்லியிருக்காப்புல. பேடா இது அட்டகாசமாக இருக்குது. நல்ல பேடாக இருக்குது. யாருக்கும் தேவைப்பட்டால் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கர்ணம். இந்த கர்ணத்தோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 1200 தான். இது பார்த்தீங்கன்னா ஃபேன்டைலோடைய சிக்கை மட்டும் மாற்றி வச்சுருக்காப்புல, வேறு ஒன்றும் கிடையாது. பேடும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பேடு. அடுத்து இந்த கர்ணம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்த கர்ணம் தான். இது போக பார்த்தீங்கன்னா ஒரு 4 சீராஸு சிங்கிள் கிடக்கு. பீஸு 400 ரேட்டில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கும் தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவருடைய காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து புறாவை எடுங்க. அதே மாதிரி நீங்கள் டிரான்ஸ்போர்ட் கேட்டிங்கனாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுபோக நீங்கள் புக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்ப சொன்னீங்கன்னா அது உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் மேட்டூர், நான் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. அவர் நம்ம நெல்லை பேர்ட்ஸ் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நமக்கு வீடியோ அனுப்பியிருக்காப்புல. நம்ம இந்த மாதிரி புறா இருக்குன்னு சொல்லி நம்ம அனுப்பியிருக்கோம். அதனால் நம்ம அவர் எங்கே இருக்கிறாரு எனக்கே தெரியாது ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுக்கனாலும் எடுங்க. டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் புக் பண்ணி எடுக்கணுனாலும் நீங்கள் அது உங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய புறாக்களையும் சேல்ஸ் பண்ணணும்னா நெல்லை பேர்ட்ஸ் யூடியூப் சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய வீடியோக்களை அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக யூடியூப் சேனலில் போட்டு விடலாம். அதுபோல் புறா வாங்கினாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.